கண்ணூரில் ஒரு விசேஷத்துக்கு வந்திருந்தோம். விசேஷம்லாம் முடிச்சுட்டு அந்த தோழர் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன ஓடை ஒன்று ஓடுது. அங்கே போய் குளிக்கலான்னு சொல்லிட்டு சாயந்தரம் நேரம் கிளம்பி இப்படியே போயிட்டுருக்கோம். போகிற வழியெல்லாம் நல்ல விவசாய நிலமும் காடுமா தான் பச்சை பசேல்னு இருந்துச்சு. அந்த வீட்டை சுற்றியே நல்ல இந்த மாதிரி அழகான ஒரு காட்சிகள் தான். நம்ம நகர்ப்புறத்துலேயே இருந்துட்டு இந்த மாதிரி வெளியில் கிராமத்து பக்கம் வரும்போது அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்குது. போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி தோப்பும் வயல்வெளியுமா தான் இருந்துச்சு. இந்த ஒத்தையடி பாதை வழியாக அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனால் நம்ம அந்த மலையிலேருந்து வருது அந்த ஒரு சின்ன ஓடை மாதிரி வந்து பெரிய வாய்க்காலாக வருது இந்த இடத்துல. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் தான் குளிக்கிற இடம் வரும். அங்கே ஒரு பாலமும் இருக்குது. அது மேலே ஏறி அப்படியே போகலான்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. நல்ல தண்ணி ஓடுது. இங்கே இருக்கிறவங்களாம் அப்படியே இயற்கையோடவே ஒன்றி வாழ்ந்துட்டுருக்காங்க. இதை குளித்து முடிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் நிறைய பறவைகள்லாம் இருக்குது வயல்வெளியில், வாங்க பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. நம்ம வர்றதை பார்த்து எல்லாம் பறந்து ஓடிடுச்சு. ஒரு சிலது இன்னும் அங்கே உட்காண்ட்ருக்கு. இடது பக்கம் பூரா பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, வலது பக்கம் வந்து வயல்வெளி, நெல் போட்டிருக்காங்க. இப்போ தான் நாற்று நட்டுருக்காங்க. இதோ பாருங்கள், நம்ம அந்த வரப்பு மேலே தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். வரப்புலையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் மழை வந்திருக்கிறங்காட்டிக்கு நல்ல மஞ்சள் நிற பூக்கள். இந்த இடமே பாருங்கள் எவ்வளோ ஒரு ரம்மியமாக அழகாக இருக்குன்ட்டு. நல்லா சுற்றியும் மலை, நடுவில் இவங்க வீடும் அந்த தோப்பும் இருக்குது. அங்கே 2 நாரை உக்காண்ட்ருக்கு. மீனும் பூச்சி அதையோ பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வேண்டி காத்துட்டு உக்காண்ட்ருக்கு. நான் ராத்திரி அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் பர்ஷினி கடை முத்தப்பன் கோயில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி நாங்கள் போயிட்டுருக்கோம். இதுதான் அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே பர்ஷினி கடை வந்துட்டோம். பர்ஷினி கடை முத்தப்பன் கோயில். இந்த கோயில் வந்து சிவனுடைய ஒரு அவதாரம்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கிற சாமி. இங்கே பிரசாதமே வந்து பார்த்திங்கன்னா கல்லும் கருவாடும் தான். பர்ஷினி ஆத்தங்கரையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதுதான் வந்து கருவறை. அதுக்குள்ளே தான் சாமி இருக்குது. ஆத்தங்கரைக்கு வந்துட்டோம். நல்ல பெரிய ஆறு. இங்கே இருக்கிற எல்லாருமே நல்லா நிரம்பி வழிஞ்சு தான் ஓடிட்டுருக்கு. பொதுவாகவே கேரளாவில் எந்த ஆறுமே வத்துறதில்லை. எல்லாருமே நல்லா நிரம்பி தான் ஓடிட்டுருக்கு. இயற்கையை ரொம்ப பேணி பாதுகாக்கிறாங்க அவங்க. இதுதான் அந்த கோயிலோட குளம். இங்கே இருக்கிற தண்ணியும் ரொம்ப சுத்தமாக தான் இருக்குது. இந்த தாமரையெல்லாம் நல்லா மலர்ந்துருக்கு. யாரும் குளத்தில் இறங்குறதில்ல. அதனால தான் இவ்வளோ சுத்தமாக இருக்குது. இங்கேருந்து கிளம்பி அப்படியே நம்ம இனி கண்ணூர் ரயில் நிலையத்துக்கு போயிட்டு நம்ம வந்து அதே மங்களூர் கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி ஏறி திரும்ப கோயம்புத்தூர் போகிறது தான். மத்தியானம் 1 மணிக்கு இங்கேருந்து எடுத்தால் சாயந்தரம் ஒரு 7:30 8 மணிக்குள்ளே அங்கே போயிடலான்னு சொன்னாங்க. நம்ம வந்த மாதிரியே அப்படியே இயற்கை காட்சிகளெல்லாம் ரசிச்சுட்டு கேரளாவை தாண்டி கோயம்புத்தூருக்குள்ளே போகிற வரைக்குமே இந்த மாதிரி அழகான காட்சிகள் தான் பார்த்துட்டு அப்படியே கோயம்புத்தூர் போய் சேர்ந்துடலாம்.